இங்க நம்ம மிஸ்டர் இந்தியன் ஹேக்கர்ஸும் ஒரு ஃப்ரெண்ட்ஸும் ஜாலியா டான்ஸ் ஆடி விளையாண்டுட்டு இருக்கப்ப அவரோட இன்னொரு ஃப்ரெண்ட் வேமா வீட்டுக்குள்ள ஓடி வந்து நம்ம பேப்பர்ல ஒரு போட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. அத கேட்ட அவர் என்னடா பேப்பர்ல எப்பரா போட் பண்ண முடியும், அதுக்கு பதிலா நம்ம கார்ட் போர்ட்ல வந்து நம்ம ஒரு போட் பண்ணலாம் அப்படின்னு சொல்றாரு. இதே வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு காமெடியான விஷயம் தான். அவங்க எப்படி பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சுக்க முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைபர்ஸ் கம்மியா இருக்கு தப்பா நினைக்காதீங்க, நல்ல கமெண்ட்ஸ்ல வரும். சோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மொத்த போட் என்னதான் கார்ட்போர்ட்ல பண்ண போறதா இருந்தாலுமே இதுக்கான பேஸ்மெண்ட் அண்ட் ஸ்ட்ரக்சரை வந்து நம்ம கண்டிப்பா இரும்புல தான் பண்ண முடிவு பண்றாங்க. அது அப்பதான் கரெக்டா இருக்கும். அதுக்காக வந்து தரையில வந்து அந்த கரெக்டா அந்த போட் ஷேப்ல வந்து வரைஞ்சு வச்சிடறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு பெரிய பெரிய கம்பிகளை கொண்டு வராங்க. அந்த கம்பியில வந்து கொஞ்சமா கரெக்டான ஷேப்ல கட் பண்ணி அந்த சைஸை கரெக்டா கட் பண்ணதுக்கு அப்புறம் கரெக்டான இடத்துல கரெக்டா பிளேஸ் பண்ணி அதை ஃபுல்லாவே வெல்ட் பண்றாங்க. இது ரொம்ப பெரிய வேலை, கிட்டத்தட்ட வந்து ஒரு அரை நாள் இதுக்கே போகுது. அதுக்கப்புறம் வந்து பேஸ்மெண்ட்க்கு வந்து நல்லா வந்து ஸ்ட்ராங்கான அட்டைகள் வைக்கிறாங்க. கிட்டத்தட்ட 2-3 லேயரா பட்டையா வச்சு நல்லா வந்து பேஸ்மெண்ட் நல்லா ஸ்ட்ராங் ஆக்கிடுறாங்க. அதுக்கப்புறம் மொத்த ஷேப்பிங் கொஞ்சமா கொண்டு வர ஸ்டார்ட் பண்றாங்க. சைடுல முன்னாடி ஃப்ரண்ட் அப்படிங்க எல்லா இடத்துலயுமே வந்து இந்த கார்ட்போர்டை மட்டுமே வச்சு ஃபில் பண்றாங்க. பண்றதுக்கு ரொம்பவே டைம் ஆகும். பண்ணிட்டு இருக்க அதே டைம்ல நீங்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாமே ஒழுங்கு ஷேப் ரெடி ஆயிருச்சு. என்னதான் வந்து கார்ட்போர்டா இருந்தாலும் ஏதாவது மூளை போறது தெரிஞ்சாலும் நம்ம எதுக்கு ஒரு சேஃப்டிக்கு வந்து ஒரு வாட்டர் ப்ரூஃப் கிரிசினை ஊத்திலாம் முடிவு பண்ணி எல்லா இடத்துலயும் இந்த பிசினை வந்து மொத்தமா வந்து பெயிண்ட் பண்ணிடுறாங்க. கொஞ்ச நாச்சும் வந்து சேஃப்டியா இருக்கும். இது கொஞ்ச நாச்சு தண்ணி உள்ள வர ரெசிஸ்ட் பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. இப்போ எப்படியோ ஃபைனலா நம்மளுடைய கார்ட்போர்ட் கப்பல் ரெடி ஆயிருச்சு. இத போய் ஆத்துல போய் விடுறதா வேலை. இத வந்து ஒரு குட்டியானில மொத்தமா ஷிஃப்ட் பண்ணிட்டு ஒரு குளத்தை நோக்கி போறாங்க. அந்த குளத்துல போய் இந்த கார்ட்போர்ட் போடி விடுறாங்க. எனக்கு பார்க்கவே கொஞ்சம் பயமா தான் இருக்கு, மொத்தமா உள்ள போயிருமோ அப்படின்ட்டு. ஆனா அது செமையா மிதக்குதுங்க. நான் எதிர்பார்க்கவே இல்ல. நம்ம இந்தியன் ஹேக்கர் மட்டும் கரெக்டா உள்ள ஏறிட்டாப்ல. ஆனா உள்ள ஏறி கீழே பாக்குறப்ப லைட்டா தண்ணி மேல வருது, நல்லாவே தெரியுது. மேல வரல, பட் லைட்டா ஊற ஆரம்பிச்சிருச்சு தண்ணி. எல்லாருமே உள்ள ஏறி செமையா வந்து என்ஜாய் பண்றாங்க. 1.5 மணி நேரத்துக்கு மேல அந்த போட்லயே தான் அவங்க இருக்காங்க. அந்த போட்டை துடுப்புலாம் போட்டு எங்கெங்கயோ போறாங்க, செம ஃபன் பண்றாங்க. அப்பவே அந்த போட் வந்து அந்த அளவுக்கு ஒரு டேமேஜ் ஆகலங்க. இதுக்கு மேல என்னடா பண்றதுன்னு தெரியாம அந்த போட்டை போட்டு என்னென்னமோ பண்றாங்க. சைடுல ஈழ ஆட்டி காலை வச்சு உதச்சு என்னமோ பண்ணி தண்ணி வந்து உள்ள வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. இதுக்கு மேல நம்ம எதுவும் பண்ண முடியாது அப்படின்ட்டு அந்த போட்டோட சேர்ந்து அவங்க வந்து கீழே குதிச்சிட்டாங்க. அந்த போட் கொஞ்சமா டைட்டானிக் கப்பல் மூழ்கின மாதிரி உள்ள மூழ்கிருச்சு. நிஜமா ஒரு செமையான எக்ஸ்பெரிமெண்ட் வீடியோ தான். அதுக்கப்புறம் வந்து அவங்க க்ளீன் பண்ணிட்டாங்க. அந்த உள்ள போனது எல்லாத்தையும் மெட்டல் பீஸ் மேல கொண்டு வந்துட்டாங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிட்டு நம்ம சேனல் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போயிருங்க.